guys. காலையிலே எங்கே வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி நம்மளோட டே 5. காலையில் வந்துட்டு இறைவனோட தரிசனத்துக்காக வந்திருக்கோம். இது வந்து ஒரு ஒன் ஆஃப் தி பழைய கோயில் தைப்பேயில் 1938 கட்டினாங்க. 1786 அவ்வளோ கட்டணம். பழைய கோயில் Lungshan Temple. Hi. இது வந்து ஒரு மாதிரி இப்படியே த்ரோ பண்ணுறாங்க. ஏன் இது வந்துட்டு போட்டு பார்க்கலாம். இது இப்படி தான் என்னமோ ஒன்று த்ரோ பண்ணுறாங்க கேட்குறது. ஸோ இது அது எஸ்ஓனோ எப்படின்னு தெரில. இப்போ ஒன்று வேண்டிகிட்டு அதை தூக்கி போட்டா இப்போ ஒன்று வேண்டிகிட்டு அதை தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டு அதை அது வந்து கேட்டால் வந்து ஒரு காட்டுமா ஒரு சைன் மாதிரி அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஆனால் அது எஸ் எது நோ எதுன்னு தெரியும். இந்த மாதிரி ஃப்ளாட் வந்துச்சுன்னா சும்மா இருக்கும். ஸோ அன்டிஃபைன்டு கரெக்டாக இந்த மாதிரி வந்துட்டு ஒன்று மேலே ஒன்று ஃப்ளாட் வந்துச்சுன்னா அது வந்துட்டு சைன் எஸ் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் மூவ் வந்து இந்த ஸ்டிக் வச்சுருக்காங்களா, அந்த ஸ்டிக்கில் வந்துட்டு ஏதாச்சும் ஒன்று சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை பற்றி ஏதாச்சும் வேண்டிட்டு நீங்கள் அதை போடணும். ஸோ அதே சைன் தான். சரி இந்த மாதிரி வந்துச்சுன்னா செகண்ட் ப்ரோசைட். ஸோ அந்த 55 வந்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணி யூ நீட் டு டேக் தி சீட்லாம் 55 ரைட். நீங்கள் இந்த டெம்பிளுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கலாம். இதுதான் எங்களுக்கு அந்த நோட் இருக்குல்ல, நம்பர் லெவலில் நோட்டு. ஸோ அந்த நோட்டை வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் ChatGPTயில் ட்ரான்ஸ்லேட் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு அழகாக டீட்டெயிலாக வந்துட்டு எடுத்து கொடுத்துருது. ஸோ அதை படித்து பார்த்தோன்னே லைக் வந்துட்டு எங்களுக்கு லைக் கொஞ்சம் ஒரு நம்பிக்கை, ஒரு காம்னஸ் வந்துச்சு. லைக் ஒரு எப்படி சொல்கிறது, இதெல்லாம் வந்து நடக்குமா நடக்காத தெரியாது, ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. ஸோ அதுதான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு படிச்சு பார்த்தேன். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த லங்ஷான் டெம்பிளுக்கு வந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.老板辛苦哦。
Old Street. Okay, 가슴이 같을 때 Hello, how many people? Thai mountain oolong tea, we show for you. Thai mountain oolong tea, Arizona oolong tea, 1/4 a teapot. Our Thai say 30 seconds, we can drink her. Next time 30 seconds, 4 seconds, 5 seconds. 5 times order tea. Yeah, Abadan, hold on, smell, 5 times order TV, and the new TV change it. Okay, thank you. Enjoy. 5 times போடலாம் அந்த Hello, Mari. Usually oolong tea sugar இருக்குதுல்ல இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுதான் ஓலோங்க தண்ணி எடுத்து ஊற்றியாச்சு அக்கா சொல்லி கொடுத்த போன மட்டும் தண்ணி எடுத்து ஊற்றியாச்சு 30 செகண்ட் கூடயே வெயிட் பண்ணிட்டேன் ஓ இது கடை ஒன்று நல்லா இருக்கு அவன் அக்காவோட நீ அந்த கடையில் வேலை செய்யலாம். Enjoy your snacks. Thank you. சில்பூர்லேருந்து கீழே இறங்கி ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு ஷிஃபன் நீங்கள் வந்தீங்கன்னா ஒன்ஸ் லைஃப் டைமில் டீ ஸ்பெஷல் டீ வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் சுற்றி மேலே உட்காந்துருந்தோம் எல்லாமே பனி மூட ஆரம்பிச்சிருச்சு இல்லை திருப்பி மழை வந்துடும் ஒரு பயம் வந்துடுச்சு டக்குன்னு இறங்கி இப்போ ஷிஃபன் போனோம் ஆக்சுவலி இப்போ தான் கூட்டம் அதிகரிக்குது மணி ஒன்றுக்கு மேலெலாம் எனக்கு க்ரௌடு கொஞ்சம் கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு இப்போ தான் கொஞ்சம் கூடையாக தான் இருக்கேன் ரைட் இந்த ஷிஃபனில் போய் பார்ப்போம்
சேர்ந்தாச்சு. இதுதான் ஷிஃபனோட விசிட்டர் சென்டர். ஸோ ஐ திங்க் பஸ்ஸு வந்தால் இங்கே வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் பைக்கில் வந்தால் இல்லை காரில் இருந்தால் இங்கே பார்க் பண்ணலாம். Suspension bridge. இப்போ நம்ம இந்த வாட்டர் ஃபால்க்கு போய்கிட்டு இருக்கோம். இந்த வாட்டர் ஃபால் குளிக்க முடியாது. டாட்டா ஓ ஆடுது. இவர்தான் ஷிஃபன் வாட்டர் ஃபால் முடிச்சு இப்போ ஷிஃபன் ஓல்ட் ஸ்ட்ரீட் வந்து கலருக்கு ஒரு அர்த்தம். Yeah. This one is sorry. Your panda here. Not too much. Okay, don't touch the clothes. Okay. Be careful. பச்சை வந்து என்னது பிஸ்னஸ்.
ஓகே அவ்வளோதான் பறக்க விடுவோம். And look at me. Your pose. Yeah, your little lower here. Oh no. Later. Okay. Look at me. 1, 2, 3. This one, open your hand. Yeah, this way here. Oh, okay. 1, 2, 3. Wait a minute. Ready? 1, 2, 3. Let go. Take a picture. Look at me. 1, 2, 3. I smile. Yes. 1, 2, 3. ஷிஃபன் முடிச்சாச்சு. அவ்வளோ கூட்டம், ஆனால் நல்லா இருந்துச்சு அந்த வைப்பு. ஆளுங்க அந்த லென்த்தன் மேலே பறக்கிறது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே வந்துட்டு அந்த லென்த்தன் வந்துட்டு ஒரு நீங்கள் கலர் சூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம ஒரு கலர் வேணுமா, அது விஷ் வேணுமோ அதெல்லாம் எழுதிட்டு பறக்க வேண்டியதான். அதெல்லாம் நடக்கும்னு நம்புவோம். ஓகே, இதோட வந்துட்டு ஷிஃபன்லேருந்து கிளம்பி டேரெக்டாக இப்போ தைப்பே போக போகிறோம். தைப்பேயில் இன்றைக்கி எங்களுக்கு லாஸ்ட் நைட். ஸோ நாளைக்கு அலிஷான் போகிறோம். ஸோ அதனால் காலையிலே 6:30 மணிக்கு ஹை ஸ்பீட் ட்ரெயின் எடுத்துகிட்டு சாயி போனோம். அங்கேருந்து ட்ரெயின் ஏறி அலிஷான் போகிறோம். ஓகே, இப்போ நம்ம தைப்பேயில் போய் பார்ப்போம். Bye.